ஹலோ ஆர்மிஸ், வெல்கம் பேக் டு ட்ரீம் வேர்ல்ட் ஆஃப் பிடிஎஸ் ஆர்மி. இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். ஆனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் எபிசோடில் நம்ம ஹீரோயின்ஸ் 3 பேர்த்தையும் கூப்பிட்றதா ஒரு பியூன் வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம லெக்சரை ஓகே போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. நம்ம ஹீரோயின்ஸ் என்னடா ஏதுடான்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ளே நினச்சிட்டு அவங்களே போயிட்டுருப்பாங்க. இவங்க இப்படி நினச்சிக்கிட்டே இருக்கட்டு நம்ம அதுக்குள்ளே போய் என்ன காரணங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வண்டி எங்கே போய் நிற்கிதுன்னா ஸ்ட்ரைட்டாக அபிஹிட் ஆஃபீஸில் நம்ம பசங்க ரூம்குள்ளே தான் போய் நிற்கிது. நம்ம பசங்க டயர்டாக ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு வந்து உக்காண்ட்ருக்காங்க. அப்போ ஆரம்புக்கு ஒரு கால் வருது. அதனால மற்றவங்களே சைலண்ட்டாக இருக்க சொல்லிட்டு அந்த காலை அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணால் அது வந்து ஒரு த்ரெட்டன் கால், அதாவது ப்ராங்க் காலோ இல்லை ஒரிஜினல் காலான்னு தெரியல. ஆனால் எங்களுக்கு இந்த கால் ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. என்னன்னு சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உங்களை கிட்னாப் பண்ண போகிறோம், அதுக்கு ஹாப்பியாக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் கால் வருது. இவங்க யார் எதுன்னு சொல்லிட்டு கேட்டால் பதிலும் வரல. அதுக்கு இவங்க சொல்ல வேண்டிய சொல்லி முடிச்சுட்டு ஃபோன் காலை கட் பண்ணிடுறாங்க. நம்ம பசங்களுக்கு செம்ம கடுப்பாயிடுச்சு. காரணம் இது ஃபஸ்ட் டைம் இல்லை, இது வந்து ரொம்ப நாள் இப்படி கால் வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட 4 மந்த்ஸாக வந்துட்டுருக்கு. நம்ம பசங்களும் பொறுமையை இழந்து இன்னைக்கு போய் மேனேஜர்கிட்ட இதான்னு பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பி மேனேஜர் ரூமுக்கு போகிறாங்க. அங்கே மேனேஜர் வந்து உட்காந்து ஹாயாக ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்காரு. நம்ம பசங்க போனது அந்த புக்கு தப்புன்னு கீழே போட்டுறாரு. கீழே போட்டு மறைச்சி வச்சிடறா. காரணம் உட்காந்து வெட்டியாக புக்கு படிச்சுட்டு இருக்க தெரிஞ்சு அவங்க கடுப்பாயிட மாட்டாங்க. காரணம் ஏற்கனவே டென்ஷனில் தான் வராங்க. மேனேஜர் என்ன விஷயம்ப்பான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஆரம்பி என்ன விஷயம், நாங்கள் இப்படி த்ரெட்டின் கால் வரதா 3-4 மாதமாக சொல்லிட்டுருக்கேன், நீங்களும் எதுவுமே ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கீங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு ஆரம்பி கேட்குற. சாஃப்டாக தான் கேட்குறாரு. நான் தான் கொஞ்சம் வைலண்ட்டாக சொல்கிறேன், ஓகேவா? அதுக்கு நம்ம மேனேஜர் சொல்கிறாங்க, நான் டிடெக்டிவ்ஸ், போலீஸ், ஹேக்கர்ஸ்னு எல்லோரும் ட்ரை பண்ணி மாற்றினாங்க. அவங்க எங்கே இருக்காங்க, யார் என்னன்னு எந்த இன்ஃபர்மேஷனுமே கண்டுபிடிக்க முடியல. லாஸ்ட் ஹோப்பாக நாங்கள் வந்து ஒரு வேர்ல்டு ஃபேமஸ் டிடெக்டிவ்ஸ் கிட்ட கேட்டிருக்கோம். அவங்க ரெக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்ணிட்டு வராங்களே என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்படி வராட்டி உங்களுக்கு பாடி ஹார்ட்ஸ் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது வேர்ல்டு ஃபேமஸ் டிடெக்டிவ் யார் அதுன்னு சொல்லிட்டு நம்ம சூஹா கேட்குறாங்க. அதுக்கு நம்ம மேனேஜர் சொல்கிறாங்க, டிடெக்டிவ் ஆர்மிஸ் அப்படிங்கிற ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூஹா, நான் அதை பற்றி நிறையா கேள்விப்பட்டிருக்கேன், ஆமாம் அவங்க ரொம்ப டேலண்ட்டுன்னு சொல்லிட்டு நம்மளை பற்றி கொஞ்சம் புகழ்ந்து பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நம்ம கேட்குறாங்க, டேய் நீ எப்போ பார்த்தாலும் எங்கள் கூட தான் இருக்கேன், இதெல்லாம் எப்படி உனக்கு மட்டும் தெரியல அவரும் திங்க் பண்ணிவிட்டு எல்லாம் பேசிட்டு அப்படியே போகிறாங்க. ஆமாம், அவங்க இப்போ உங்களுக்கு இங்கே ஒரு இன்ஃபர்மேஷன் தரேன். இவங்களுக்கு வந்து இந்தியாவில் கம்பெனிஸ் இருக்க மாதிரியே கொரியாலேயும் ஒரு பெரிய கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டுருக்காங்க. அதே மாதிரி அங்கே வந்து அந்த கம்பெனி ரொம்ப ஃபேமஸ் தான் இவங்களோட கம்பெனி. இவங்க ஏஷியாவிலே பணக்காரங்க தானே, அதனால இவங்களோட கம்பெனி ஃபேமஸ் தான். அங்கேயும் ஃபேமஸ், இங்கேயும் ஃபேமஸ். ஸோ வருஷம் அங்கே போய் எல்லாம் பிஸ்னஸ் மீட்டிங்லாம் பார்த்துட்டு எல்லாம் என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு 1 இயர் பிளானிங் கொடுத்துட்டு வருவாங்க. வருஷம் இப்படி போயிட்டு 1 மாதம் தங்கி இதெல்லாம் செஞ்சுட்டு வருவாங்க. இந்த வருஷம் அவங்க பிளான் பண்ண டேட்டுக்கு 1 மாதம் முன்னாடியே போயிட்டு பிடிஎஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பிஸ்னஸ் விஷயத்தையும் முடிச்சுட்டு இந்தியாவுக்கு ரிட்டர்ன் வர்றதா அவங்க பிளான். சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு பாஸ்போர்ட், விசா இந்த மாதிரி என்னென்ன திங்ஸ்லாம் வேணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு கிளம்புறாங்க. ஒரு 2 டேஸ் கழித்து தான் கிளம்புறாங்க. அது இந்த 2 டேஸ் இவங்களுக்கு அப்படியே ட்ரீம்லேயே போகுது. எப்படி இருப்பாங்க, எப்படி பேசுவாங்க, எப்படி பார்ப்போங்கிற இந்த பிடிஎஸ் கணக்குள்ளேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த ஃப்ளைட் டிக்கெட் எடுத்த டேட்டு வந்துருச்சு. இவங்களும் கிளம்புறாங்க. கிளம்பிட்டு ஏர்போர்ட்டுக்கு போயிட்டுருக்கையில் வழியில் வந்து நம்ம ஜெனி பார்க்குற ஒரு 4 பொண்ணுங்களை ஒரு 10-15 ரவுடிஸ் துரத்திட்டு வராங்க. அதை பார்த்த நம்ம கவி வந்து வண்டியை திருப்புங்க, அவங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட சொல்கிறாங்க. டிரைவரும் ஃபுல் ஃபாஸ்ட்டாக ஃபாலோ பண்ணி ஓவர்டேக் பண்ணி வண்டியை நிறுத்துறாங்க. வண்டி அவங்க முன்னாடி நின்னது ரவுடிஸே நின்றாங்க, அந்த 4 பொண்ணுங்களும் நின்றாங்க. நின்னது இவங்க 3 பேர் அப்படியே மாசாக வெளியில் இறங்கி வராங்க. இறங்கி வந்துட்டு, நீங்கள் 4 பேர் ரெஸ்ட் எடுங்க, இவங்களை நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு போகிறீங்க. அதுக்கு அந்த 4 பேரில் ஒரு பொண்ணு சொல்கிறா, இல்லை நீங்கள் ஒரு 5 நிமிஷம் மேனேஜ் பண்ணுங்கள், அப்போ நாங்களும் வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டது உங்களுக்கு ஒரு ஷாக்கு, இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டு அதை பெருசாக வெளியில் காட்டிக்காமல் நம்ம ஹீரோயின்ஸ் 3 பேர் போயிட்டு, என்னப்பா தம்பி வேணும், என்ன
அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அதுலேருந்து ஒருத்தர் சொல்கிறேன், பாப்பா உனக்கு ஒழுங்காக வெளியில் போயிரு, இது எங்கள் பிரச்சனை நாங்கள் பார்த்துக்க சொல்கிறேன். பாப்பான்னது இவங்களுக்கு சமக்கம் வந்து பலார்னு ஒன்று விடுறா நம்ம ஜெனி. விட்டு தான் அவன் கீழே விழுந்துடுறான். இதை பார்த்துட்டு ஒருத்தன் அடிக்க வரான். நீங்கள் எல்லாத்தையும் அப்படியே அடிக்க ஆரம்பிக்கிறீங்க. அதே மாதிரி அந்த 4 பொண்ணுங்களும் உங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? அவங்களும் வந்து உங்கள் கூட ஜாயின் பண்ணி செம்மையாக ஃபைட் பண்ணுறாங்க அவங்களும். அதை பார்த்து உங்களுக்கு ஷாக்கு. அப்படியே ஃபைட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் 7 பேர் நின்று பேசிகிட்டு இருக்கீங்க. நம்ம ஹீரோயின்ஸ் 3 பேர் கேட்குறாங்க, நீங்கள் தான் இவ்வளோ நல்லா ஃபைட் பண்ணுறீங்க, அப்புறம் ஏன் இவ்வளோ மட்டும் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம் கேட்குறாங்க. அதுக்கு சூதா சொல்கிறாங்க, டேய் அதுக்கெல்லாம் மூளை வேணும், எனக்கு அது இருக்குது, உங்களுக்குலாம் அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்காரு. நம்ம ஆரமும் சரிதான் போடான்னு சொல்லிட்டு மேனேஜர்கிட்ட அவ்வளோ பெரிய ஆளுங்களும் அவங்க யார், என்ன பேர், அட்ரஸ்லாம் கொடுங்க, நாங்களே போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மேனேஜர், அவங்க பேர் எதுன்னு யாருக்குமே தெரியாது, அவங்க ஃபேஸ் இதை பார்த்ததுல அவங்க பேரும் யாருக்கும் தெரியாது, ஜஸ்ட் அவங்க இமெயில் ஐடி மட்டும்தான் எல்லாத்துக்கும் தெரியுமே தவிர மற்றபடி வேறு எதுவுமே தெரியாது. நாங்கள் அவங்களுக்கு மெயில் பண்ணியிருக்கோம், அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணாதான் என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எது எங்கே இருக்காங்கன்னே தெரியாதா சுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறாரு. என்ன சுத்தம் அசுத்தம்ன்ட்டு இருக்க, வாயை மூட்டுது, அவங்க அக்செப்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிமினா சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேன்னு சொல்லிட்டு சரி என்னத்தையே பண்ணி தொலைங்க, எங்களுக்கு இந்த அர்ஜென்ட் கால் வராமல் இருந்தால் சரின்னு சொல்லிட்டு நம்ம பசங்களும் கிளம்பிட்டாங்க. ஓகே, மறுபடியும் வாங்க நம்ம ஹீரோயின் சைடு போவோம். ஹீரோயின்ஸ் அங்கே ஆஃபீஸ் ரூம்குள்ளே போய் பார்த்து நம்ம கவி படித்த காலேஜோட பிரின்ஸிபல் நிற்கிறாரு. அவர் சொல்கிறார், இப்படி உங்களுக்கு வந்து கொரியாவில் பிகிட் என்டர்டெயின்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு மெயில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம பொண்ணுங்களுக்கு பிகிட் என்டர்டெயின்மெண்ட்டுன்னு சொன்னதும் போது ஸ்ட்ரைட்டாக மூளை போகிறது பிடிஎஸ்க்கு தான். ஐயா என்னடா விஷயம் ஏதுடா விஷயம்னு செம்ம சந்தோஷம் எங்களுக்கு. இதெல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு வெளியில் ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி கொடுங்க என்னென்னு பார்க்குறேன்னு ஜெனி அப்பாவையா கேட்குறா. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிறது அவ்வளோ சந்தோஷம். ஜெனியை வாங்கி பார்த்தா இப்படி பிடிஎஸ்க்கு 13 கால்ஸ் வந்துட்டுருக்கு, நீங்கள் இங்கே இருக்க யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இதை பார்த்து ஜெனிக்கு ஒரு சைடு சந்தோஷம், இன்னொரு சைடு கோவம். யார் அது நம்ம ஆளுங்களவே இப்படி கூப்பிட்டு மிரட்டிகிட்டு இருக்கேதுன்னு சொல்லிட்டு கோவம். இதை கவிக்கிட்டேயே ஏஞ்சல்கிட்டேயே காட்டுறா ஜெனி. அவங்களுக்கு இதே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுறாங்க. ஓகே தான் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வெளியில் போங்க, நீங்கள் கிளம்பலான்னு சொல்லிட்டு 2 பிரின்ஸிபலையும் அனுப்பி வச்சிடுறாங்க. பிரின்ஸிபல்ஸு போயிடுறாங்க. அவங்க வெளியில் போய் கதையும் நீங்கள் 3 பேர் அப்படியே குரூப் ஹக் பண்ணிட்டு ஜாலியாக குதிக்கிறீங்க. ஐயா பிடிஎஸை பார்க்க போகிறோன்ட்டு. என்ன தான் நீங்கள் ஒரு பெரிய டிடெக்டிவாக இருந்தாலும் பிடிஎஸ்னால் எல்லாத்துக்கும் அப்படி தானே. அதனால் நீங்களும் ஜாலியாக எல்லா குதிச்செல்லாம் முடிச்சுட்டு ஓகே விசாலாம் ரெடி பண்ணலாம். இது நம்ம கவி சொல்கிற பாத்தியா ஒரே கலர் 2 மாதம் எப்படி இருந்தால் இனி நம்ம கம்பெனி மேனேஜ் பண்ணுறக்கு இன்னொரு மாதத்தில் போய் தான் ஆகணும். ஓகே இப்போ இதுக்கு போயிட்டு அப்படியே ஒரு மாதம் தங்கி அந்த வேலையை முடிச்சுட்டு பிடிசியும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவி சொல்கிறா. ஏஞ்சலு இது சூப்பர் ஐடியாவாக இருக்கே, போயிட்டு வரக்கா போய் அங்கே தங்கிட்டு வரலாமே அப்படின்னு சொல்கிறியா, இவ்வளோ தூரம் ஓடி வந்தீங்கன்னு. அதுக்கு அதுலேருந்து ஒரு பொண்ணு சொல்கிறா, இல்லை அங்கே வந்து ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு, ஃபைட் பண்ண பப்ளிக்கு டிஸ்டர்ப் ஆகும், அதனால இங்கே ஆளுத இடத்துக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நீங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு சரி எங்கேருந்து ஓடி வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். ரொம்ப மூச்சு வாங்க நீங்களே எங்கேருந்து ஓடி வரீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறேன். நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து இங்கே ஏர்போர்ட்டு பக்கத்துலேயே போயிட்டு அதுலேருந்து இவங்க துரத்திட்டு வராங்கன்னு சொன்னதும் சரி நீங்கள் எதுக்காக ஏர்போர்ட் போனீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏஞ்சல் கேட்குறேன். அதுக்கு அதில் அவங்க சொல்கிறேன், இல்லை நாங்கள் சவுத் கொரியாவுக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன். அப்படியே நாங்கள் சவுத் கொரியாவுக்கு தான் போகிறோம், சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்காக சவுத் கொரியா போகிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டு, இல்லை நாங்கள் ஒரு வேலை விஷயமா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏஞ்சலும் சொல்கிறா. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்கள் ஏன் மாஸ்க் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த 4 பொண்ணுங்க கேட்குறாங்க. இல்லை நாங்கள் வந்து எப்போயுமே மாஸ்க் தான் போட்டிருப்போம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. அவங்களும் சரி ஓகேன்ட்டாங்க. இப்போது ஓகே நீங்கள் எங்கள் குரூப்பில் சேர்ந்துக்கிறீங்களான்னு சொல்லிட்டு நம்ம கவி கேட்குறா. அந்த 4 பொண்ணுங்க என்ன குரூப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆர்மிஸ் டிடெக்டிவ் ஆர்மிஸ்ன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டது அந்த 3 பேர்த்துக்கு சரி ஷாக்கு. இதே ஷாக் கூட இந்த எபிசோடை முடிக்கிறேன். அடுத்து இவங்க இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, என்ன சொல்ல போகிறாங்க நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே சேஃப்,
பாய் பாய் சொல்ல மாட்டேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, அது என்னென்னா சண்டே ஸ்பெஷலாக எஃப்எஃப் கூடவே மீம்ஸ் ரிவ்யூ வீடியோவும் போட போகிறேன். இதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் ஏதாவது ஸ்பெஷல் வீடியோ போடலாம். இந்த வீக் நாங்கள் மீம்ஸ் ரிவ்யூ பண்ணுறோம். நெக்ஸ்ட் வீக்குக்கு என்ன வேணுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதவே போட்டுடலாம். ஓகே, பாய், ஸ்டே சேஃப், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல்.